வணக்கம் மக்களே, நான் உங்கள் நார்மல் மனுஷன். லைஃப்ல செட்டில் ஆகிறதுக்கு என்ன ஐடியா வச்சிருக்கேன்? மேல போறனோ இல்லையோ, என்னோட பாதை கரெக்டா இருக்குங்கிறது எனக்கு அது மட்டும் தெரிஞ்சு. நம்ம நினைக்கிறது எல்லாமே நடந்துராது. நம்மளுக்கு என்ன தேவையோ அது நிச்சயமா நடக்கும். ரெண்டு டயரு, நடுவில் ஒரு ஒரு டேங்கு, வேற ஒன்றுமே இல்லை அந்த பைக்கில். அப்படி இருந்தும் அந்த பைக் ஏதோ மாயம் செய்கிறாய் என்ற மாதிரியே ஒரு ஃபீல் கொடுத்துச்சு எனக்கு. அதே ஃபீலிங் எல்லாரும் கொடுத்தாலும் அந்த 200 டீப் 200 அவ்வளோ சேல்ஸ் ஆச்சு. டியூக் 125 வந்துச்சு மகளே. ஆனால் டியூக் 125 ஓடிச்சு, உடம்பு இல்லை. 120 சம்திங் 120 ஓடுது. 125 சிசி பைக் 120 110 115 வரைக்கும் எல்லாம் ஓடி பார்த்துருக்கேன். 120 கிட்ட ஓடுது. 117 தான் கடைசி நினைக்கிறேன். 120 வரைக்கும் ஓடுது. ஆனால் அந்த பைக்கில் 125 சிசி பைக் 120 ஓடுறதுலாம் அசாத்தியமான விஷயம். அந்த விஷயம் நம்ம சாதிச்சிருக்காங்க. அது கேடிஎம் பண்ணுறது ரேசிங் டோட்டல் பைக் தான். அது அதில் மைலேஜெல்லாம் எதிர்பார்க்கலாம். ஆனால் MT-15 பைக்கில் நம்ம நல்ல மைலேஜ் எதிர்பார்க்கலாம் மக்களே. இந்த மாதிரி இல்லை. MT-15 பைக் மைலேஜ் தான், ஸ்பீட் தான். ஒரு இன்ஜின் எல்லாத்துக்கும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் டியூ கூட 125 கூட குடங்கணக்கெல்லாம் குடிக்கும். மார்க்கெட் அப்பா. கொஞ்சம் தூரம் வந்ததுக்கு அப்புறம் மனசு கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்களோட நல்லா கழிச்சிட்டு வரதில்ல வெளியில். பொதுவாகவே நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் நம்மளோட மனசில் இருக்கிற கஷ்டங்கள் காணாமல் போயிடும்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு தானே மக்களே ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்துலேயே இல்லை. என்னடா என் ஃப்ரெண்ட்ஸ் கூட என்று நான் ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு கடவுள் கொடுத்த வரம். நினச்சாலே கண்கலங்கிதான் அவனுக்கு அந்த நாயில் நினச்சா. என்னென்னா அவ்வளோ க்ளோஸாக, அவ்வளோ பாசம், அவ்வளோ கேரிங் இருப்பானது என்னோட. ஆனால் கருதல் ஒருத்தரும் எனக்கு பக்கத்தில் இல்லை. அதுதான் எனக்கு கவலை. ஆனால் என்ன விஷயம் நான் சொல்ல வந்தேன்னா, ஃப்ரெண்ட்ஸோட கதைச்சா மக்களே மனசில் இருக்கிற பாரம் மறைஞ்சு போயிடுமா மட்டுவாங்க. அதே மாதிரிட்டா நான் இப்போ இந்த ரைடிங்கில் உங்களோட கழிச்சிட்டு வரக்குள்ளே வேறு விஷயங்கள்லாம் பற்றி கழிச்சிட்டு வரக்குள்ள அந்த மனசை பாதித்த விஷயமும் என் மனசை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போகிற மாதிரியே ஒரு ஃபீலிங் பெட்டர் மக்களே வேணாம். மக்களே என்ற என்ன உங்களையும் தூரம் வச்சிருது. ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப கிட்ட ஐகானிக்காக கூப்பிட்றேன்டா. நார்மல் காய்ஸ் நல்லா இருக்குது. ஏண்டா எல்லோரும் பார்த்தேன், கேர்ள்ஸ் பாய்ஸ், வயசானவங்க, வயசு குறைஞ்சவங்க எல்லாருமே நார்மல் காய்ஸ். ஓகே, இந்த செகண்ட்லேருந்து நான் இந்த பேருக்கு நார்மல் காய்ஸ் என்ற பேருக்கு நான் பழகுறேன். நார்மல் காய்ஸ் நல்லங்களா? ஓகே, நார்மல் மனுஷன் இப்போ சரியாக அக்கரைப்பத்துக்கு என்ட்ராக உள்ளார். ஆட்டோக்காரனை முந்திடுவோம். அக்கரைப்பத்தில் ப்ளஸ்ஸான விஷயங்கள் தான் மக்கள். ப்ளஸ்ஸான இல்லை, நான் அடிக்கடி போகிற விஷயங்கள் என்றால் அக்கரைப்பத்து பிஹெச்சுக்கு அடிக்கடி வருவேன். வேலை நம்மளோட வேலை அடிப்படையில் அக்கரைப்பத்து பிஹெச்சுக்கு அடிக்கடி வருவேன். சம்டைம் வருவேன். அங்கால ப்ளஸ்ஸான விஷயம் அக்கரைப்பத்தில் ஒரு ஹோட்டல் இருக்கு மக்களே. அது அந்த மணிக்கூடு கோபுரத்துக்கு அங்கால இருக்கிற ஒரு ஹோட்டல் உண்டு. அந்த ஹோட்டலில் ஆட்டிறைச்சி பிரியாணி, மட்டன் பிரியாணி செம்மையாக இருக்குது மக்களே. சான்ஸே இல்லை. இதுவரையும் ஒரு 2 டைம்ஸ் சாப்பிட்ருக்கோம். பெரிய சகன் ஒன்று எடுத்து கிட்டத்தட்ட 5000 சம்திங் ஏதோ வரும். ஓட்டை பிடிச்சிட்டு போனோம். நாங்கள் ஓட்டை பண்ணி போகிறேன். வெள்ளக்கோட்டில் ஓட்டை பண்ணக்கூடாது மக்களே. இப்போ பண்ணலாம். அப்போ கொஞ்ச நேரமாக வீடியோ எடுக்கும் போல் பார்த்திக்கலாம். இந்த மாதிரி சமயத்தில் வீரன் நல்லா சொல்கிற வார்த்தை
பார்த்துக்கலாம். தித்தகடி தித்தகடி. விக்ரம் கிளியராக பார்க்கணும். கிளியராக நான் பார்க்கல விக்ரம். தியேட்டர் காப்பி தான் பார்த்தேன். என்னடா கள்ளச்சிரி வாக்கியாண்டு கேட்பீங்க. கள்ளச்சிரிலாம் இல்லை மக்களே. திருட்டு என்னது தமிழ் ராக்கர்ஸ், திரும்ப தமிழில் இசை டப் அதில் ஏற்றி பார்க்குறதா உண்டு. வழக்கமாக அப்படி தான் மக்களே. இந்த கரண்ட் இல்லையா? கரண்ட் இல்லை, சிக்னல் பத்தலை. அப்போ இசை டப்பில் போய் பார்த்து தான் உண்டு. என்னென்னா நல்லா இருக்கேன் அப்படின்னு நம்மளை ஹைப் ஏற்படுத்தி விட்டான் லொக்கேஷனில். சரின்னு விட்டு டெவலப் பண்ணி பார்த்து அதான் அந்த புதுசாக கிளியராக வந்தது கூட பார்க்கப்படலை. எனக்கும் பிடிக்கும் மகளே தியேட்டருக்கு போய் நல்லா ஃபன்னாக ஃப்ரெண்ட்ஸோடலாம் பார்க்குறது. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் தான் இல்லை, ரொம்ப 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 லோன்லியாக இருக்கேன். தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க மகளே. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வராது. ஃப்ரெண்ட்ஸு இருந்து நம்மளே பக்கத்துலேயே இருந்து மோட்டிவேட் பண்ணுற மாதிரியோ, ஃபன் பண்ணுற மாதிரியோ, கவுண்டர் கொடுக்குற மாதிரியோ, கலாய்க்கிற மாதிரியோ இந்த ஃபீல் யாராலையும் தர முடியாது. ஒன்லி ஃபார் ஃப்ரெண்ட்ஸ் தான். நீங்களே பார்த்துருப்பீங்க. உன்னிச்சை நோக்கிய பயணம் என்னது, உன்னிச்சை ரைடு, பைக் ரைடு உன்னிச்சை என்ற ஒரு பிளாக் போட்டிருப்பேன். கிட்டத்தட்ட 12 பிளாக்ஸ் சேர்ந்த ஒரு பிளாக்ஸ் அது. அந்த பிளாக்ஸில் பார்த்தீங்கன்னா வழங்கும் நானும் என்ற நண்பனும் இவ்வளோ க்ளோஸாக கேட்ச் வந்துருப்போம். நாங்கள் பேசிக்காகவே அப்படி தான் மக்களே, நார்மலாகவே ஃப்ரெண்ட்ஸண்டாக எல்லோரும் அப்படி தான் இருப்பீங்க. அதே மாதிரி தான் நாங்களும். என்னடா நீங்கள் ஆனால் ஊன் அந்த டேரக்டில் சாக பார்க்கிங்க. எங்கே போகிறதே தெரியாவா? அக்கரைப்பத்து வரைக்கும் வந்துட்ட மக்களே. பாவம் என்ன பண்ணிட போகிறாங்க. ஓகே, சிக்னல் லெஃப்டில் போட்டுருவோம். இந்த இடத்துலலாம் ஓவர்டேக் பண்ணி விட்டக்கூடாது, தப்பு. எஃபெக்ட் இருந்தால் லேக்க பாஞ்சு பிடிச்சிடும். அந்த நிற்கான் மாமனார் நிற்கான். உயிரின் உயிரே உனது மொழியில் தண்டனக்கா டனக்கு நக்கா. இதான் மக்களே அக்கரைப்பத்து மார்க்கெட்டு. யூட்டர்ன் போட்டு போகிறது தடையாமட்டு போட்டிருக்கு. ஒரு தம்பி சைக்கிளில் யூட்டர்ன் போட்டு போகிறான். அந்த இடவுக்குள்ளால விழுந்து இன்னத்துக்கு தடை போட்டிருக்கேன்டே அந்த தம்பிக்கு வழங்கலை. அக்கரைப்பத்து பிள்ளையார் கோயில் நல்லா தயாரிக்கு செட்டு. அந்த நாய் ரோட்டில் இருந்து டான்ஸ் ஆடுது. முன்னுக்கு போகுது, பின்னுக்கு வருது, டான்ஸ் ஆடித்து நிற்காத பாட்டு. இதுக்குள்ள ஒரு ரோட்டு போகுது பார்த்தீங்களா? நல்ல ஒரு ரோட்டு போகுது. குளம் ஒன்றிக்கு மக்களே. தூண்டில் போடுறானே மக்களே. ஒரு அக்கரைப்பத்துக்கு நம்மளும் தூண்டில் போடும். ஊற்றி போகுதா பாரு. அதில் இன்ட்ரெஸ்ட் வேறு மக்களே. ஓப்பன் ரெசார்ட் ஒன்றுறாப்பா. சீரியஸாக நீங்கள் ஃபிஷிங் பண்ணியிருப்பீங்களான்னு தெரியல. ஃபிஷிங் பண்ணாதவங்க ஒரே ஒருக்கா ஃபிஷிங் பண்ணி பாருங்கள். உங்களோட தூண்டிலில் ஒரு மீன் மாட்டுற அந்த ஃபீலிங் இருக்கலாம், வேறு லெவல் ஃபீலிங் மக்களே. சீரியஸாக மனசு அப்படியே ரெக்க கட்டி பறக்கும். அப்படி ஒரு ஃபீலிங் கிடைக்கும். அதுவும் பெரிய சைஸ் மீன்கள் இது மாட்டிட்டேன்டாப்பா, வேற மாதிரி ஃபீல் இருக்கும். மைண்டே அப்படியே மாதிரி போயிடும். கொஞ்ச நேரமாக நான் ப்ளாக்ஸ் பண்ணிகிட்டே வரேன். ரெக்கார்ட் பண்ணியிருக்காண்டே பார்க்கல இல்லைங்க. இதை தாண்டி போய் இந்த கடையை தாண்டி போய் நிப்பாட்டி ப்ளாக் எந்த அளவுக்கு எடுபட்டிருக்கின்றத செக் பண்ணிடுவோம். பார்த்துக்கிட்டு நிப்பாட்டுவோம். ஓகே, கிட்டத்தட்ட 21 minutes.
இந்த மாடசாமி பாட்டுக்கு இந்த பாண்டிய நாடைய அடிமையா